Film is a very, very unique film. Audience krumba or a refreshing on experience irukum, in terms of music, also in terms of the script, the characters. I really would like to thank Vasant Balan sir for giving me this beautiful opportunity. I think in his films, all his actors and actresses have a very, very powerful role, and idha film la kuda, you know, enak oru romba challenging ana role koduthirukanga. Ellaru you know, ketite irukanga idha film la unga look enna irukku, ana idha film la oru look kediyadhu, idha film la oru 20 look irukum. So enna solradhu theriyala, andha maadhiri oru challenging ana role, and andha maadhiri I think I needed his support the most throughout the journey of this character. In the film, என்னோட பேர் வடிவாம்பல் இருக்கு, and sir has guided me so, so well. Thank you, sir, for believing in me. And also my producer, Sashi Varun, thanks for putting this film together. I think it requires a lot of courage for a producer to invest in a film with such a unique backdrop and such a unique script. Hats off to them for bringing all of us together, and you know, to get such a fantastic cast and crew. In terms of performances, Siddharth, Prithvi Raj, Nasir sir, Anayaka, Koyli ma'am, Singham Puli sir, I mean, each and every one of them was so, so good. Their energy was so infectious. Na kuda enoda best kodukonona, you know, I decided to do that, and thanks for such a beautiful team, and for such an encouraging team. Also in terms of the technical team, Neeraj Shah sir, I think, you know, when we all watch the film and the songs, ellarku or and the irathile transport aga madri feeling varu, and the world drawn you know, panna madri feeling varu. So thanks to Neeraj Shah sir for that. Also yarum illa ellaru ivlo solranga song pathi, I'm really lucky to have got such a beautiful song. Inu na song paakala, so ellaru ivlo pesumbodhu romba excited ah irukken, seegra song paakanumna thonudhu. Thank you Neeraj sir for showing it so beautifully. In terms of the, you know, I think it's very important supporting the director as a writer of the film, Jay Mohan sir. I think we are very, very lucky to have you on board. Thank you for making this film very special. Thank you for making this character very special. In terms of the art direction, when you are doing a period film, I think art direction plays such an important role, even for us actors, not just for the audience, to feel we are, you know, to imagine that we are those characters. I think it's very important. The kind of stage that he created really made us feel that we are theater actors. And so thank you to Santanam sir for such a beautiful setup, really appreciate it. அங்காடிக்கருடைய படம் முடிஞ்சிருச்சு, ஆனால் ரிலீஸ் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஜெயமோகன் சார் கூப்பிட்டு அடுத்த பட ஸ்கிரிப்டை சீக்கிரம் எழுதியிருப்பாளன் அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு நைட் நாங்கள் வந்து நாடக வாழ்க்கை சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அபேசன் மூலம் எழுதிய எனது நாடக வாழ்க்கைன்னு ஒரு புக்கு சம்மந்தமான ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்களை ஜெயமோகன் சார் சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு பிறகு நிறைய அவர் பேசிக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் மறந்துருச்சு. அந்த புக்கு எங்கடான்னு தேடி கண்டுபிடிச்சி அதை படிக்க ஆரம்பித்தேன். நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் வந்து அந்த நாடக வாழ்க்கை புக்கில் இருந்துச்சு. சம்பந்தமாக தொடர்ந்து நிறைய நாடக நடிகர்கள் லைஃப் மொத்தமாக படித்து முடித்தேன். ஸோ இந்த நாடக வாழ்க்கை சம்மந்தமான ஒரு படம் எடுக்கணும் அப்படிங்கிற உந்துதல் வந்து கதை பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் முக்கியமான ஃபஸ்ட்டு இன்ஸ்பிரேஷன் எந்த டைரக்டரும் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறது வந்து கிட்டப்பா கே கிருஷ்ணன் நம்மளோட லவ் ஸ்டோரி. ஸோ பியூட்டிஃபுல்லான லவ் ஸ்டோரி, அது எடுத்தால் வந்து அது வந்து அவ்வளோ கிளாசிக். நான் எல்லோரும் ஃபஸ்ட்டு அதை தான் எடுப்பாங்க. இன்றைக்கி வந்து யாருமிலா சாங் வந்து அவ்வளோ சூப்பர் ஹிட் ஆகிட்டு இருக்கு, எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு பேஸ் வந்து
கேபி சுந்தரம்பாள் வந்து கிட்டப்பாக்க ஒரு 7 காதல் கடிதம் எழுதியிருக்காங்க. உலகத்துல ஷேக்ஸ்பியருடைய லவ் லெட்டர்ஸ் எவ்வளவு பாப்புலரோ அதே அளவுக்கு அந்த 7 காதல் கடிதங்களும் அவ்வளவு பாப்புலர். அந்த வரியை எவ்வளவு எளிமையா அழகா வந்து பாபுஜி வந்து பிரசன் பண்ணிருக்காரு. அதனாலதான் அந்த சாங் வந்து அவ்வளவு ரிப்பீட்டடா அவ்வளவு பியூட்டிஃபுல்லா வந்திருக்கு. அந்த பாடல் வந்து எழுதிட்டு போடப்பட்டது. ஸோ அவ்வளவு பியூட்டிஃபுல்லா வந்திருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் எல்லாரும் வந்து கே பி சுந்தரம்பாள் கிட்டப்பா லவ் ஸ்டோரியை ஒரு ஃபிலிமா பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. வழக்கம் போல அது இல்லாத ஒரு படத்தை, அது இல்லாத ஒரு விஷயத்தை, ஒரு லவ் ஸ்டோரி இல்லாத ஒரு விஷயத்தை அதை ஃபிலிம் ஆகணும் அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் ஜெயமோன் சார்ட்ட வந்து கதை பண்ணிட்டு போய் சொன்னேன். ஐ திங்க் வழக்கம் போல ராட்சசன் ஒரு 1.5 நாள்ல எழுதி எனக்கு மொத்த ஸ்கிரிப்டே அனுப்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் ஒரு 2 வருடம் வந்து தொடர்ந்து திருப்பி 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 எழுதிதான் இந்த காவல் தலைவருங்கிற ஒரு ஃபைன் ஃபினிஷிங்கான ஒரு ப்ராஜெக்டை வந்து கொண்டு வந்தோம். ஜெயமோகன் சார் நான் எப்படி நன்றி சொல்றேன்னு தெரியல. என்னுடைய ஆதர்சம், என்னுடைய கனவு, என்னுடைய எழுத்தாளன், நான் டெய்லி ரீஜெனரேட் ஆகிட்டு இருக்கேன்னா அது காரணம் ஜெயமோகன் சார். நீங்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நெட் படிக்கிறவங்க வெண்முரசன் மகாபாரத எழுதிட்டு இருக்காரு. தமிழ்ல இவ்வளோ இப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளன் இருக்காங்கிறதே மாபெரும் விஷயம். ஒரு புக்கர் பரிசு கிடைக்கிற அளவுக்கான ஒரு மாபெரும் ஒர்க்கை பண்ணிட்டு இருக்காரு. அவரை விட்டு வேற ஆளே கிடையாது. இவ்வளவு பியூட்டிஃபுல்லா மகாபாரதத்தை எழுதிட்டு இருக்க அவ்வளவு அற்புதமான கலைஞன். இவர் வந்து சினிமாக்களை கொஞ்சமாவது நான் பயன்படுத்திக்கணும்னு ஐ திங்க் காவிதேவன்ல வந்து அவருடைய ஒரு துளி அளவுக்கு தெரியும். அவ்வளோ டெய்லி அவராலதான் நான் வந்து என்னுடைய காலை விழிக்கிறதே வந்து வெண்முரசு படிச்சுட்டு தான் விழிப்பேன். திருப்பி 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 அவர் புக்கை படிச்சுட்டு இருக்காங்க. அவர் உழைப்பு, அவருடைய டென்சிட்டி, அவருடைய அடர்த்தி, அவருடைய எழுத்து மேல இருக்க அவருக்கு பேஷன், பியூட்டிஃபுல். இந்த கதை, இந்த காவியதளம் எல்லாமே ஜெயமோகன் சார் உள்ள இருந்து தான் வந்திருக்கு. திருப்பி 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 அவர் மாதிரி ஒரு ரைட்டரோட நான் வந்து வேலை பார்க்குறப்ப என்னையும் ஒரு படியை வந்து உயர்த்திக்கிறேன். ஜெயமோகன் சாருக்கு என்னுடைய அடிமனதின் ஆழத்திலிருந்து மனமான நன்றியை சொல்றேன். நல்ல ஃப்ரெண்டா தொடர்ந்து நாங்க பேசிட்டு இருக்கோம். அது மூலமா எவ்வளவு ஐடியாவை தொடர்ந்து ஜெனரேட் பண்ணி முடியும்னு எனக்கு தெரியும். நான் டெய்லி அவரால் தான் அப்டேட் ஆகிட்டு இருக்கேன். இந்த சந்தர்ப்பத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுல இருந்து தான் இந்த படம் ஆரம்பிச்சிச்சு. அப்போ நான் வந்து சித்தார்த் சார் இந்த படத்தை ரோல் கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் இந்த கதையை சொன்னேன். பண்ணலாம் பண்ணலாம், எவ்வளவு பட்ஜெட் ஆகும்னு கேட்டார். 10 crores ஆகும் அப்படின்னு சொன்னேன். கிட்டத்தட்ட தமிழ்ல இருக்கிற முக்கியமான சில ப்ரொடியூசர்களை பார்த்து சொன்னேன். ஒரு 5 ரூபா 6 ரூபா பண்ணலாம் தம்பி, 10 ரூபா ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக கழட்டி விட்டுட்டே இருந்தாங்க. சரி இந்த படம் எடுக்க முடியாதோ அப்படின்னு ஒரு சூழ்நிலை. ஒரு நாள் நான் சொன்னேன், சார் நம்ம அடுத்த ஸ்டெப் நகர்த்திட்டு போவோம், அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் யாராவது அமைகிறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு நினைச்சேன். அப்ப நான் சொன்னேன், இந்த படத்துக்கு ரஹ்மான் சார் மியூசிக் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவருக்கான பட்ஜெட்டோ அவருக்கான சம்பளமோ நம்ம தர முடியாது. ஏன்னா சங்கர் சார், மணிரத்னம் சார் படங்கள் மட்டும்தான் அவரால் பண்ண முடியும். இருந்தாலும் இந்த சின்ன படத்துக்கு வந்து இந்த கான்செப்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. நான் பண்ணலாட்டியும் கூட இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப பொய்டிக்கான கான்செப்ட். ஸோ அவர் ஒருவேளை பண்ணுவாரா அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த முயற்சி நடந்துட்டு இருந்தப்ப சித்தார்த் சாருடைய வாயிலாக சதி சார் வந்து இந்த ப்ராஜெக்ட் பற்றி தெரிய வந்துச்சு. ரொம்ப தில்லாக வந்து இந்த படம் நம்ம பண்ணலாம் பலர், ரஹ்மான் சித்தார்த் அழகான காம்பினேஷனாக இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆச்சு. சதி சாருக்கு என் மனமார்ந்த நன்றி. நல்ல படம் பண்ணுறதுக்கான ப்ரொடியூசர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இல்லாமல் தான் கமர்ஷியல் சினிமா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. என் வாழ்க்கை எங்களுக்கு அதிர்ஷ்டமோ என்னன்னு தெரில. எனக்கு வந்து வெயில் பண்ணுவதற்கு அழகான ப்ரொடியூசரும், அங்காடிதர் பண்ணுவதற்கும், மரவான் பண்ணுவதற்கும், என் காவிதலும் பண்ணுவதற்கும் நல்ல ப்ரொடியூசரும் எனக்கு கிடைச்சிருக்காங்க. அதனால தான் நல்ல படங்களை என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியுது. நான் மட்டும் வீம்பு பிடிச்சிட்டு இருந்தா பத்தாது. ப்ரொடியூசர் எதுவும் பிடிக்கணும், அவருடைய வீம்பு பிடிச்சிருக்கு. அதனால தான் ஒயினாடா இருக்காருன்னு நினைக்கிறேன். 3 வருஷம் ஆச்சு இந்த ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணி. வசந்த பாலன் எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு பேரும் உட்காந்து கதையை பேசி நான் இணைந்து அவர் கட்டி பிடிச்ச இந்த படம் என்னை விட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களை நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன் சொல்லி அவர் மிரட்டி, அவர் அதனாலேயே இந்த படத்துக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் அமையறதுக்கு ரொம்ப நேரம் நான் காத்திருந்தோம். அந்த அந்த ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு என்னை விட்டுட்டு வேற ஒரு இன்னும் கமர்ஷியலான ஒரு ஹையர் கிரேட் ஹீரோக்கு போகாததுக்கு ரொம்ப நன்றி பாலன் சார். இன்கேஸ் அவருக்கு அந்த மாதிரி ஒரு டெம்டேஷன் வந்திருந்தாலும் அந்த மாதிரி அவர் முடிவு எடுக்கிறதுக்குள்ள நான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றேன்னு என் நண்பன் நடுவில் நினைச்சிட்டான். ஸோ அதுக்கு சசி நன்றி. ஸோ சசியும் வசந்த பாலனும் என்னை வச்சு காவிரி தலைவர்களோட இவ்வளோ பெரிய படத்தை எடுக்க துணிஞ்சாங்க. ஸோ அவங்களோட கட்ஸுக்கு ஹேட்ஸ் ஆஃப். இது வந்து நடிகர்களை பத்தி, நடிப்பை பத்தி, நாடக வாழ்க்கையை பத்தி ஒரு படம். இது வரைக்கும் யாருமே பார்க்காத ஒரு உலகம். இந்த ஜெனரேஷனுக்கு இந்த மாதிரி உலகம் இருந்ததுன்னு கூட தெரியாத அளவுக்கு ஒரு ஒரு புது உலகம்.
அந்த ஒரு உலகத்தை வந்து வசந்த பாலன் வந்து எல்லாருக்கும் காட்ட போறாரு, காட்டியிருக்கு. ரொம்ப அருமையா படம் பிடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்துட்டு அவர் வந்து ஒரு பஸ் அவர் தான் பஸ் ஓட்டிட்டு இருக்காரு. அருமையான ஒரு கண்டக்டர் வச்சிருக்காரு, அவர் தான் ஏஆர் ரஹ்மான் சார். அவர் எல்லாத்தையும் பஸ்ல ஏத்திக்கிட்டு தியேட்டர் கூட்டிட்டு போக போறாரு. சோ அருமையான ஒரு டீம். அந்த டீமுக்கு வந்து ஒரு ஒரு கெத்து வந்தது ரஹ்மான் சார் இந்த படத்தை கேட்டுட்டு நான் பண்றேன்னு சொன்னதுதான். ஸோ ரஹ்மான் சார் தேங்க்யூ ஸோ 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 மச். உங்க தூக்க கழகத்திலும் நீங்க வந்து இங்க எங்களோட உட்காந்து நாங்கள் பேசுறதுலாம் கேட்டு உங்களை அங்கே பாராட்டுறது எவ்வளோ நாங்கள் அங்கே பாராட்டிட்டே இருப்போம். அதை நீங்க வந்து கேட்கறதுக்கு ரொம்ப ஐ லவ் யூ ஃபார் யுவர் ஹியூமிலிட்டி. இவ்வளோ தான் நாசர் சொல்ற மாதிரி இவ்வளோ ஆஸ்கர் கிராமி ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட எப்படிங்க கால் தலைமையே இருக்கு, தலைமையிலேயே இருக்காது, ஏங்க பறக்க மாட்டேங்கிறீங்க நீங்க, புரியவே மாட்டேங்குது. அது ஒண்ணு மட்டும் நான் வந்து எங்க வாழ்க்கையில கத்துக்கிட்டாலே போதும், நீங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். அண்ட் இந்த படத்தோட ஜேர்னி இன்னைக்கு வந்து இசை வெளியிடுங்கிறதுனால மன்னிச்சுக்கோங்க, நான் வந்து இசையை தவிர வேற யார் பத்தியும் பேச போறதில்லை, பிகாஸ் எல்லாரையும் கவர் பண்ணியாச்சு. நான் வந்து உங்களுக்கு வந்து சசி சொல்ற மாதிரி சக்சஸ் மீட்ல வந்து எல்லாரையும் நான் வந்து எல்லாரையும் கட்டி போட்டு உட்காந்து வச்சு எல்லாரையும் நான் பேச போறேன் அப்போ. பட் இன்னைக்கு வந்து இசை பத்தி பேசணுங்கிறதுனால ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நான் இந்த படத்தோட கதாநாயகனா இந்த படத்தை வந்து ரெண்டு பேருக்கு டெடிக்கேட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இந்த என்னோட இந்த படத்தோட ஆல்பம் வித் ஏஆர் ரஹ்மான் சார் பர்மிஷன், அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து வாலி ஐயா அவருக்கு. ஏன்னா இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் இந்த நாடக வாழ்க்கை அந்த காலகட்டத்தில் இருக்கிற ஒரு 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 அந்த ஜானரையே அட்டெம்ப்ட் பண்றதுக்கு ஒரு முக்கியமான கான்ஃபிடன்ஸ் ஒரு பக்கபலமா இருந்தது வாலி ஐயா தான். ஏன்னா அவர் தான் அவர் போட்ட நாடகங்கள், அவர் எழுதிய நாடகங்கள், அவர் அவர் பார்த்த நாடகங்கள் எல்லாத்தையுமே வந்து பாலனுக்கு ரஹ்மான் சார்க்கெல்லாம் உட்காந்து ஒரு டிஸ்கஷன் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பேசும்போது சொன்னாரு. அண்ட் அது நிறைய இன்ஃபுளுன்ஸ் இந்த படத்துல இருக்கு, இந்த இசையில இருக்கு. ஸோ வாலி ஐயா நீங்க எங்க இருந்து பார்த்துட்டு இருக்கீங்களோ தேங்க்யூ சோ மச், உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு. இந்த இந்த படம் நீங்க வந்து எங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி வச்சதே ஒரு ஆசீர்வாதம். ஸோ ரியலி மிஸ் ஹிம் ஆன் தி ஸ்டேஜ் டுடே. அண்ட் ஆல்சோ ரகுராம் மாஸ்டருக்கும் டெடிகேட் பண்ண விரும்புறேன், பிகாஸ் அவர் இந்த படத்துல ரெண்டு பாட்டு கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு, அவர் கடைசியா பண்ண படம் இது. ஸோ இந்த ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் வந்து போறதுக்கு முன்னாடி நல்லா இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை எங்களுக்கு முடிச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ தேங்க்யூ சோ மச் டு த கிரேட் சோல்ஸ் ஆஃப் வாலி ஐயா அண்ட் ரகுராம் மாஸ்டர். அண்ட் இந்த படத்தோட இசை வந்து எனக்கு என்னோட வாழ்க்கையில் ஒரு புது புது அனுபவம். இது என்னோட 22வது படம், ரஹ்மான் சாரோட இது என்னோட 4வது படம். ஆனா முதல் முறையா எனக்கு எந்த படத்துலயும் ஒரே சிங்கர் வந்து 4 பாட்டு பாடியிருக்காரு, அது இந்த படத்துல ஹரிச்சரன் பாடியிருக்காரு. அண்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த படம் பார்த்துட்டு சித்தார்த் ரொம்ப நல்லா பாடுறாங்கிற அளவுக்கு என்ன மேட்ச் பண்ணி பாடியிருக்காரு. ஸோ என் உடம்புக்கும் என் மூஞ்சிக்கும் என்னமோ உள்ள பூந்து பாடின அளவுக்கு வந்து ஒரு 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 பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படத்துல என் நடிப்புக்கும் நல்ல பேர் வந்தா அதுக்கு நிறைய கிரெடிட் ஹரிச்சரனுக்கு போனோம், பிகாஸ் இந்த படத்துல என் பர்ஃபார்மன்ஸ்லயே நிறைய பாட்டு இருக்கு. ஸோ ரஹ்மான் சார் வந்து பின்னாடிலேயும் தள்ளி விட்டு ஹரிச்சரன் வந்து மேல ஏத்தி நடிப்பு ஒழுங்கா கரைசி. So really thanks for a really beautiful voice and the classical training irukku and at the same time in the generation pudicha mari or youth feel irukku our voice la. So he's an amazing singer and in the padathula work panna lyricists apart from asana mari valiya start panni vachaaru adukapra avaru kudutha ivlo periya or poruppa vandu bayangara or or passion oda paavaje he's taken to the next level. விஜய் நான் சத்தியமா நீங்க எவ்வளவு பொண்ணுங்க லவ் பண்ணிருக்கீங்க கேட்டே ஆகணும் உங்களை, பிகாஸ் யாரும் இல்லாங்கிற சாங்ல அவர் எப்படிங்க அவ்வளவு ரொமான்டிக்கா வார்த்தை தோணுது, எவ்வளவு ஜாலி இல்ல அந்த மாதிரிலாம் பேசினா பொண்ணுங்க அப்படியே பொத்து பொத்து விழுந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். வாழை தந்தா அப்படியே வெண்ணு அப்படி இருக்கு. சோ அந்த யாரும் இல்ல சாங் வந்து அப்படியே ஹனி ஹனி அண்ட் பட்டர் இங்கிலீஷ்ல தான் சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் கலந்து ஒரு டாஃபி ஃபிளேவர்ல ஒரு இருக்கு. அதை கேட்க கேட்க பா விஜய் ரொமான்டிக் ஃபெலோயாங்கிற மாதிரி எனக்கு ஒரு பயங்கர ஜெலசியா இருக்கும் பின்னிட்டீங்க பிரதர். அண்ட் அவர் அவர் சொன்ன சாங் தான் எனக்கு ஆக்சுவலா படத்துல ரொம்ப பாதிச்ச ஒரு சாங், அது வந்து கர்ணமோட்சத்துல வந்து சொல்லிவிடு சொல்லிவிடுன்னு ஒரு சாங். ஐ திங்க் என்னோட வாழ்க்கையில என் கரியர்லாம் விட்டுருங்க, சினிமாங்கிறது ஏதோ லக்ல வந்து நான் ஏதோ பண்ணிட்டு இருக்கேன், பட் என் வாழ்க்கையில ஐ திங்க் சொல்லிவிடு சொல்லிவிடுங்கிற ஒரு பாட்டை நான் சத்தியமா மறக்க மாட்டேன், பிகாஸ் அது வந்து ரொம்ப ரொம்ப பாதிச்ச ஒரு ஒரு சாங். வந்து எழுதின வரிகள் எனக்கு எனக்கு ரஹ்மான் சாருக்கும் அதோட அதுல இருக்கிற மெசேஜ், அது அதுல வந்து இப்ப உலகத்துல நடக்கிற ஒரு வாரை பத்தி பேசுற ஒரு மெசேஜ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் லிரிக்ஸ். அண்ட் இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்டான விஷயத்த வந்து நீங்க வந்து அல்வா கொடுக்குற மாதிரி ஈஸியா கொடுத்துருக்கீங்க, அவ்வளவு அவங்க அவங்க உள்ள வாங்கி அதை வந்து நல்ல உள்வாங்கி அதை வச்சு யோசிக்கிற அளவுக்கு அவங்க யோசிக்க வைக்கிறீங்க. சோ பியூட்டிஃபுல் வொர்க். அது அதே மாதிரி முத்துக்குமார் சாரோட அவரோட எழுத்து பதிவு சொல்லணும். சோ தி லிரிசிஸ்ட் ஹவ் ரியலி டன் ஜஸ்டிஸ் டு ரஹ்மான் சார். ரஹ்மான் சார் வந்து இந்த படத்துல வந்துட்டு இந்த பீரியட்
ஆனா ஒண்ணு அவர் சொல்லுவாரு பீரியட்னா உடனே ஃபுல்லா அந்த பக்கமும் போயிட முடியாது. அட் த சேம் டைம் நம்ம வந்து இப்ப பண்ற ஒரு மாடர்ன் இதுவும் பண்ண முடியாது, கொஞ்சம் ரொம்ப ஃபைனா பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு. எனக்கு காவித்தலன் பாடல்கள் கேட்க கேட்க எவ்வளவு ஒரு மனுஷன் வந்து எவ்வளவு லேயர்ஸ்ல ஒரு ஒரு கிரியேட்டர் யோசிக்கிறாங்கிற ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரியாக்ஷன் இருந்துச்சு எனக்கு இந்த பாட்டுலாம் கேட்கும் போது. அண்ட் 24 hours கூட ஆல எல்லாரும் எல்லா பாட்டும் கேட்டு முதல் முறையா ஏதோ ரிவ்யூல எல்லாம் 5 to 5 கொடுத்து இந்த மாதிரி மாஸ்டர் பீஸ் 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் ஐ திங்க் அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட் ரேமான் சார் மட்டும் தான் பண்ண முடியும். ஒரு ஒரு யங் ஆடியன்ஸை வந்து அவங்களுக்கு தெரியாத ஒரு ஒரு பீரியட வந்து இசையால அவங்களுக்கு காட்டுறதுங்கிறது இட்ஸ் அமேசிங் திங். அண்ட் காவிய தலைவர்ங்கிற படத்துல சித்தார்த் ஹீரோ, பட் அந்த படத்துல வந்து செம்மையா பேர் வாங்க போறது பிருத்விராஜ். நான் இப்போ எழுதி தரேன் உங்களுக்கு, பிகாஸ் அவ்வளோ அமேசிங்கான ஆக்டர். அந்த ஆளோட போட்டி போட்டு நடிக்கிறதுக்குள்ள செம்ம டயர்ட் ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன மாதிரி நான் 12 வருஷத்துல 21 படம் பண்ணிருக்கேன், அவன் 83 படம் பண்ணிருக்கான். ஸோ அதான் 1:8 ரேஷியோல போயிட்டு இருந்தது. ஸோ பிருத்வி இன்னைக்கு வர முடியல, ஏன்னா அவனும் அவனோட வைஃப் அவங்களோட ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குழந்தை வந்து ரேமான் சார் பாட்டு கேட்டுட்டு தான் போறப்பேன்னு ஒரு முடிவா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஆன் ஆல் ஆஃப் யுவர் பிஹாஃப் ஐ வாண்ட் டு விஷ் மை ஃப்ரெண்ட் பிருத்வி ஆல் தி பெஸ்ட். அண்ட் இந்த படத்தை ஒர்க் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் உங்க பத்தி தான் நான் வந்து அடுத்த வாட்டி சக்சஸ் மீட்ல நல்லா தாராளமா பேசுறேன். கடைசியா இன்னைக்கு நம்ம இவ்வளவு கிராண்டா ஒரு ஃபங்க்ஷன் நிக்கிறோம்னா இதுக்கு வந்து ஒருத்தன் துணிஞ்சிருக்கான், வசந்த பாலன் ஒரு கலைஞன் சப்போர்ட் பண்றதுக்கு சசிகாந்த் ஒருத்தன் வந்து நின்னான். ஏன்னா ஒரு நல்ல படம் எடுக்கிறதுக்கு நல்ல ப்ரொடியூசர் ரொம்ப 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 முக்கியம். இன்னைக்கு வந்து பாலன் வந்து அருமையா ஒரு கதை எழுதி வச்சிருக்காரு, சித்தார்த் சுமாரா நடிப்பான், ஏஆர் ரஹ்மான் சார் தூக்கத்துக்கூட மியூசிக் சூப்பரா போட்டுருவாரு. ஆனா இவங்க எல்லாரையும் சேர்த்து இந்த மேடல் ஏத்தினது சசிகாந்த் வைனாட் ஸ்டுடியோஸ். தேங்க்யூ சோ மச் சசி. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஃப்ரெண்ட்ஸ்க்கு பர்த்டே கிஃப்ட் கொடுப்பாங்க, நீ வாழ்க்கைக்கு எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கேன், இந்த நான் மறக்கவே மாட்டேன். தேங்க்ஸ் மச்சா. அண்ட் சசி வந்து பேசும்போது பயங்கர ஹாலிவுட் பிரஸ் மீட்ல இங்கிலீஷ்ல பயங்கரமா போட்டு கேட்பான். ஸோ அவன் வந்து நிறைய விஷயம் மிஸ் பண்ணதான் நான் கவர் பண்ண ட்ரை பண்ணிருக்கேன். ஸோ தேங்க்யூ சோ மச் என்டையர் டீம் அண்ட் ரேடியன்ஸ் மீடியா வருண், பிகாஸ் சசிக்கு எப்பெல்லாம் தூக்கம் வராதோ அவன் பொண்டாட்டி விட வருண் தான் போன் பண்ணி புலம்புவான். ஸோ அந்த அந்த ஒரு இடத்த ஃபீல் பண்ண வருண் மணி எனக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். அண்ட் லாஸ்ட்லி இந்த இன்னைக்கு வந்த நீங்க பாத்தீங்க அருமையான ராஜ்பாட் நடிகர்கள் வந்தாங்க, அவங்களோட வாழ்க்கையை கொஞ்சம் நீங்க ஒரு விஷுவல்ல பாத்துருப்பீங்க. இந்த காவியத்தலைவன் படத்தினால ஒரு ஃபகாட்டன் ஆர்ட் ஃபார்ம் திரும்ப கொண்டு வரணுங்கிற ஒரு பெரிய ஆசை இருக்கு. நானும் நாடகத்துல இருந்தா வந்தேன், 3 வருஷம் டெல்லியில நாடகம் போட்டிருக்கேன். அண்ட் நீங்க நினைச்சு பார்க்கவே இல்லை, நான் வந்து தமிழ்நாட்டு நாடக கலாச்சாரத்தையும் அந்த கலையும் நான் வந்து ஒரு படத்துல ரெப்ரசென்ட் பண்ணுவேன். நான் என் கனவுல கூட பார்த்தது இல்ல, அந்த கனவு கொஞ்சம் கொஞ்சம் நினைவாயிட்டு இருக்கு. ஸோ தேங்க்யூ சோ மச். உங்களுடைய எல்லா அன்புக்கும் நன்றி. ரொம்ப கைண்ட் வேர்ட்ஸ் பேசுங்க. இந்த படத்துல ஆக்சுவலி ஐ அம் வெரி ஆனர் தட் ஐ அம் வொர்க்கிங் வித் யூ பீப்புள், பிகாஸ் நான் வந்து ஒரு அட்லீஸ்ட் 3 generations பார்த்துருக்கேன். இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு ஜென்ரேஷன் வாசிருக்கேன், அப்புறம் ரெண்டு ஜென்ரேஷன் மியூசிக் பண்ணுங்க. ஸோ நீ தான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன். அண்ட் இந்த படத்துக்கு எனக்கு கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி. அண்ட் மஜித் மஜிதி உங்களுக்கு தெரியும் இல்லையா, அது வந்து பாலு. ஸோ மஜித் மஜிதி அவர்கிட்ட ஒரு சிட்டிங் இருந்தது ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி. அவர் ஒன்று ஒரு விஷயம் சொன்னார், உங்கள் படம்லாம் பார்த்துட்டு இருக்கேன் நான், இந்திய படம் ஏன் எல்லாம் வெஸ்டர்ன் படம் பண்ணிட்டு இருக்கு, உங்கள் கலாச்சாரத்தை விட்டுட்டு ஏன் வேற ஏதோ பண்ணிருக்கீங்க. ஸோ அவருக்கு வந்து கண்டிப்பாக இந்த படத்தை கொடுத்தாங்க, கண்டிப்பாக பிடிக்கும் நினைக்கிறேன். அகர வரியில் பெண் கவியில் காவிய தமிழில் தமிழ் மீடியாவின் தமிழில் தினமும் உலகை புதிதாய் காணலாம்.